கடலுக்கு அடியில இருந்து கிடைக்கப்பட்ட ஒரு சில மிஸ்ட்ரியான சவுண்ட்ஸை கேட்க ரெடி ஆயிக்கோங்க. நம்பர் 1, மார்ச் 1, 1999 சயின்டிஸ்டால பசிபிக் ஓசன்ல வால்கோனா இருந்த இடத்துல உள்ள சவுண்ட்ஸை மைக்க வச்சு ரெக்கார்ட் பண்றாங்க. அதுல கேட்ட சவுண்ட் எல்லாரையுமே பயமுறுத்துற மாதிரியும் மிகப்பெரிய உயிரினத்தோட சவுண்டா இருந்திருக்கு. இந்த சவுண்ட் 5000 கிலோமீட்டர் வரை டிராவலும் பண்ணிருக்கு. சயின்டிஸ்ட் இந்த சவுண்டை கடல்லையே பெரிய மீனான ப்ளூ வேலோட பெரிய மீன் கற்பனையா உருவாக்கப்பட்ட ப்ளூ போட சவுண்டா தான் இருக்குன்னு சொன்ன சவுண்ட் நம்பர் 2 என்னன்னு பாக்குறதுக்கு முன்னாடி உங்களுக்கு மீன் வளர்க்க பிடிக்கும்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. இல்ல மீன் சாப்பிட பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்பர் 2, மார்ச் 5, 1997 ஹைட்ரோஃபோனால கடலுக்கு அடியில இருந்து ஒரு மிஸ்ட்ரியான சவுண்ட் ரெக்கார்ட் ஆகுது. இந்த சவுண்ட் ட்ரெயின்ல இருந்து வர்ற சவுண்ட் மாதிரி இருந்திருக்கு. ஒரு சில சயின்டிஸ்ட் இந்த சவுண்ட பனி உருகும் போது வர்ற சவுண்ட்னு சொல்லியிருக்காங்க. ஆனா மத்த சயின்டிஸ்ட் இது கடலுக்கு அடியில வாழ்ற ஒரு பெரிய உயிரினத்தோட சவுண்ட்னு சொன்ன சவுண்ட்